அன்பு வணக்கம். நான் ஜெயலக்ஷ்மி. சென்னையில் சத்யபிரியாங்கிற ஒரு இளம் பெண்ணை ஒரு பையன் தொடர்ந்து காதலிக்கிறேங்கிற பேரில் பின்தொடர்ந்து துன்புறுத்தி கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு காதலை அக்செப்ட் பண்ணிக்காமல் இருந்த காரணத்துக்காக அவளை ரயில்வே ட்ராக்கில் தள்ளிவிட்டு கொலை செஞ்சுருக்கான். தன்னோட அரும மகளை கொலை செய்தது தெரிஞ்சு கொண்டு அவளோட தகப்பனும் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா 2014 ஸ்வாதி, கடந்த ஆண்டு ஸ்வேதா, இந்த ஆண்டு சத்யபிரியா. நம்ம ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி ஒவ்வொரு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடக்கும்போதும் நம்ம ஜஸ்டிஸ் 4 அப்படின்னு போட்டு அந்த பெண்ணோட பேரை மென்ஷன் பண்ணி சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டுட்டு கடந்து செல்கிறோம். அவ்வளோதான், நம்மளோட டியூட்டி முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி கேசஸ் நடக்கும்போது அதில் நமக்கும் நம்மளாகிய இந்த சொசைட்டிக்கு ஒரு பங்கு இல்லையா? யோசிச்சு பாருங்கள். எங்கே அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு தகப்பனாக, ஒரு தாயாக, ஒரு சொசைட்டியில் இருக்கிற ஒரு நபராக, ஒரு ஸ்கூலாக நம்ம எல்லோருக்குமே இதில் பங்கு இருக்குங்க. சொசைட்டியோட பார்வை மாறணும், மக்களோட ஆட்டிடியூட் மாறணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி கொலைகள் நம்மளால் தடுத்திட முடியும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பையன் என்ன சொல்லியிருக்கானா, எனக்கு கிடைக்கக்கூடாத இந்த பொண்ணு வேறு யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக செஞ்சேன் அப்படின்னு. அப்படின்னா அவன் அந்த பொண்ணை எப்படி பார்த்துருக்கானா, அவளை ஒரு பெண்ணாகவோ ஒரு மனுஷியாகவோ ரத்தமும் சதையும் கொண்ட ஒரு சக மனுஷியாக, உணர்வுகள் கொண்ட தன்னை போல ஒரு மனுஷி அப்படின்னு யோசிக்கவே இல்லை. அவன் என்னவா யோசிச்சிருக்கான்? தன்னோட காதல் இல்லைங்க, அது காம உணர்ச்சிக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக மட்டும்தான் அந்த பையன் அந்த பொண்ணை பார்த்துருக்கான். அவன் அப்படி பார்த்ததுக்கு காரணமும் கூட அவனோட பேரண்ட்ஸ் தான், அவனோட சுற்றி இருந்த சொசைட்டி தான். அவனை திருத்தி இருக்கலாம்ல, அவனுக்கு சொல்லி புரிய வச்சிருக்கலாம்ல. தொடர்ந்து அந்த பொண்ணை காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பிரச்சனை ஒரு பொண்ணுக்கு வந்தால் என்ன மாதிரியெல்லாம் நடவடிக்கை எடுப்பாங்களோ அந்த நடவடிக்கையெல்லாம் இந்த குடும்பமும் அந்த பொண்ணும் எடுத்திருக்காங்க இந்த விஷயத்தில். அதை மீறியும் அந்த பொண்ணு இன்னைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கு. அந்த பையன் காலேஜ் வாசலில் போய் சண்டை போட்டிருக்கான். போலீஸில் கூப்பிட்டு அவங்க போலீஸாக இருந்ததுனால அந்த இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி பஞ்சாயத்து பேசி அனுப்பி விட்டுருக்காங்க, போலீஸில் வச்சுக்காம, ஸ்டேஷனில் வச்சுக்காம. அப்படி இருக்கும்போது அந்த பையனை திருப்பியும் அந்த பொண்ணுக்கிட்ட போய் சண்டை போடுறான், லவ் பண்ணுன்னு டார்ச்சர் பண்ணுறான்னு தெரிஞ்ச உடனே இந்த பேரண்ட்ஸ் அவனை கன்வின்ஸ் பண்ணியிருக்கணும். இல்லை யாராவது சொல்கிறது கேட்குறவங்க, அவங்க யார் சொன்னால் கேட்பாங்களோ, அப்பா அம்மா மாமா இல்லை ஃப்ரெண்டு யாராவது ஒருத்தங்க, இல்லை ஒரு கவுன்சிலிங் கூட்டிகிட்டு போயிருக்கணும். அவனோட மனசுக்குள்ளே இருக்கிற அந்த பிரச்சனையை எடுத்து வெளியில் போட்டிருக்கணும், பேச வச்சுருக்கணும். அப்படி இருந்தேன்னா அந்த பையன் மாறி இருப்பான். இப்போது இருக்கிற கரண்ட் சிச்சுவேஷனில் இப்போது அப்பாவும் அம்மாவும் வேலைக்கு போகிறாங்க, யாருக்குமே நேரம் இல்லை, குழந்தைங்களோட உட்காந்து பேசுறதுக்கு நேரம் இல்லை, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நேரம் இல்லை. நம்ம கண்டிப்பாக நம்ம இளம் தலைமுறையை நம்ம இந்த மாதிரி ஆப்போசிட் செக்ஸுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், அவங்கள எப்படி புரிஞ்சுக்கணும், அவங்களும் நம்மளே மாதிரி ஒரு ஆள் தான் அப்படின்னு தாய் தகப்பன் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பை பற்றி இப்போ கிளாஸஸ் ஸ்கூல்ஸ்லாம் எடுக்கிறாங்க. இருந்தாலும் கூட டீச்சர்ஸ் கூட ஒரு பையன் ஒரு பொண்ணு எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன பேசிட்டு இருந்தா, ஏன் ஒரு பொண்ணு பையனை தனியாக என்ன பேசுகிறீங்க அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. அவங்க உள்ளுக்குள்ளே அவங்க நினச்சி பார்க்காத ஒரு விஷயத்தை அவங்களுக்குள்ளே தூண்டி விடுறாங்க. இது எல்லாமே நடக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு சில வீட்டில் லவ் பண்ணுறதை முக்கால்வாசி பசங்க இப்போ ஷேர் பண்ணிக்கிறாங்க. அப்போ அந்த வீட்டில் போய் சொல்லும்போது அந்த தாய் தகப்பை என்ன சொல்லணும்? சரிடா, அந்த பொண்ணு தான் பிடிக்கல சொன்னாங்கல்ல, விட்டுடுறா. இல்லை அந்த ஏன் பிடிக்கலன்னு நீ பாரு, அதை மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணு. அதை மாற்றிட்டும் நீங்கள் அவகிட்ட போய் கேட்டால் அவள் ஒத்துக்கலையா, சரி விடுறா, போய் வாழட்டும், உனக்கு அவள் இல்லை, உனக்கு வேற ஏதாவது விதிச்சிருக்கும். இப்போ இந்த பையன் சின்ன பையன், அவனுக்கு வேலையில் கெரியர் டெவலப்மெண்ட்டை பற்றி அவன் யோசிக்க வேண்டிய நேரம். ஒரு பையன் கெரியரில் டெவலப் ஆகி நல்லா வேலையெல்லாம் வாங்கி ஒரு பொண்ணுக்கிட்ட போய் நின்று அவளை ப்ரப்போஸ் பண்ணும்போது அதுக்கு ஒரு மரியாதை இருக்கும். கண்டிப்பாக முக்கால்வாசி பொண்ணுங்க இந்த காலத்தில் நம்ம வீட்டில் எப்படி வாழ்ந்தோமோ அதே மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு போகிற இடத்துல வாழணும், அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கெரியர் டெவலப்மெண்ட்டை பற்றியே யோசிக்கல, எதுவுமே பண்ணல. லவ் பண்ணுறேன்னு ஒரு பொண்ணு, பிடிக்காத ஒரு பொண்ணு பின்னாடி 10 தடவை 100 தடவை போய் சொல்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? நம்ம பிடிக்காததை திருப்பி எப்படி பிடிக்க வைக்க முடியும்? உங்களுக்கு தெரியுமா, சட்டத்திலேயே சொந்த மனைவியே அவளோட பெர்மிஷன் இல்லாமல் அவளை தொடர்றதுக்கு கூட உரிமை ஒரு கணவனுக்கு கிடையாது. அப்படி தான் நம்ம சட்டமே இருக்குது. அப்போ ஒரு பொண்ணு நோ சொன்னால் அது நோ அப்படின்னு ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? புரிஞ்சுக்கோங்க. அப்படி நோ சொன்ன பொண்ணுக்கிட்ட போய் திருப்பி நின்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அன்பும் கிடைக்காது. நீங்கள் டார்ச்சர் பண்ணி அதை வர வைக்க முடியுமா ஒரு அன்பு? இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் அப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்றது தான் இந்த காலத்து பசங்கக்கிட்ட நம்ம கேட்கணும். இதில் அப்பா அம்மாவோட ரோலை பற்றி சொல்லிட்டோம், ஸ்கூலோட ரோலை பற்றி சொல்லிட்டோம், சொசைட்டி
அந்த ரயில்வே ஸ்டேஷனில் அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது பார்த்துட்டு இருந்தவங்க அந்த பிள்ளைகள்கிட்ட நல்லது சொல்லி இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு 2 பேரையும் சமாதானப்படுத்தி அனுப்பியிருக்கலாம். சொசைட்டியில் நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிற விஷயங்களை பற்றி கூட நிறைய பேர் வந்து போதர்ட் ஆகிறது இல்லைங்க. யார் வீட்டு பொண்ணோ யார் வீட்டு பையனோ சண்டை போடுறாங்க, நமக்கு என்ன வந்துச்சு, ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் அதை போய் வீடியோ எடுக்கிறாங்களே தவிர அந்த அவரை காப்பாற்றிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் யாருக்குமே வர்றதில்லை. அதில் 1 2 பேர் 100ல் அவங்க தான் அந்த முயற்சிக்கு போவாங்களே தவிர மற்றவங்க எல்லாமே பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க, இல்லை வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாங்க தவிர உண்மையாகவே அது நம்ம வீட்டில் நடக்கலையே, நமக்கு வந்தால் தானே ரத்தம், அடுத்தவங்க வீட்டுக்கு வந்தால் அது தக்காளி சட்னின்ற மாதிரி தான் போகுது. ஸோ இனிமேலாச்சும் நம்மளோட சொசைட்டியோட பார்வை மாறணும், நம்ம ஒவ்வொருத்தவங்களோட ஆட்டிடியூட் மாறணும். ஏன்னா சினிமாலேயும் சரிங்க, பசங்களை ஊக்குவிக்கிற மாதிரியே இருக்குது. ஒரு பொண்ணு ஒரு பையனை பின்தொடர்ந்து ஸ்டாக்கிங் பண்ணுறதும், அவன் இப்போ கிடைக்கலன்னா அந்த பொண்ணை அட்டாக் பண்ணுறதும், இதெல்லாம் சினிமாவில் வரும்போது பிள்ளைங்களுக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகுது. இந்த மாதிரி ஊக்குவிக்கக்கூடிய படங்கள் எடுப்பதை இயக்குனர்களும் ப்ரொடியூசர்ஸும் நம்மளோட நடிகைகளும் ஹீரோயின்ஸ் எல்லோருமே இதை தவிர்த்தா நம்மளோட சொசைட்டி, ஏன்னா அது சினிமாவுக்கு ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்குங்க. அந்த இம்பேக்ட் அது வந்து பிள்ளைகளுக்கிட்ட நல்ல விதமாக போய் சேரணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போது இந்த விஷயத்தில் நாம் அனைவரும் என்ன கேட்டுக்கொள்கிறோம்னா, இந்த பையனுக்கு மேக்சிமம் தண்டனை கிடைக்கணும். இந்த மாதிரி யாராச்சும் ஒரு பொண்ணை இல்லை ஒரு பையனை யாரையாவது லவ் பண்ணி கிடைக்கலன்னா உடனே போய் அவனை கொலை செய்யறதுக்கு இல்லை அவளை கொலை செய்யறதுக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு எல்லோருக்குமே ஒரு பாடமாக இருக்கும் விதமாக ஒரு தண்டனை வழங்கணும். அதுவும் உடனடியாக வழங்கணும். 1 வருஷம் 10 வருஷம் ஜஸ்டிஸ் டினைட் இஸ் ஜஸ்டிஸ் டிலேட் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையான நீதி வந்து உடனடியாக கிடைக்கணும். லேட்டாக கிடைக்கிற நீதி அது நீதியே இல்லை அப்படின்னு, அது வந்து நீதி கிடைக்காம போய்விட்டது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த விஷயத்தில் இனிமேலாச்சும் தமிழகத்தில் இந்த மாதிரி தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக நடந்து வருகிற வன்கொடுமைகள், வன்முறைகள், பாலியல் துன்புறுத்தல்கள் இதெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நம்மளோட சொசைட்டி மாறணும், நம்மளோட அரசாங்கம் அதற்காக செயல்படணும். ஒவ்வொரு ஸ்கூல்ஸ், ஒவ்வொரு பேரண்ட்ஸ் இந்த விஷயத்துக்கு பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வு கொடுத்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்து சக மனுஷர்களை நம்ம வந்து மதிக்கணும், புரிஞ்சுக்கிட்டு வாழணும் அப்படின்றத சொல்லி கொடுத்து வளர்க்கணும்னு கேட்டுக்கொண்டு அன்புடன் ஜெயலக்ஷ்மி. இதே மாதிரி இன்னும் வேறு ஒரு பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ வெரி மச்.